बहुत लोगों को जातियों को भाषाओं को राजाओं को समक्ष नबोत करनी पड़ेगी करके वो कहता है। नोकी मरुपड़ियों अनेक जन जा राजा इसके पश्चात मुझसे कहा गया है कि मुझे बहुत से लोगों जातियों भाषाओं और राजाओं को समक्ष फिर नबोत करना पड़ेगा। मरुपड़ियों फिर से करके है प्रभु ने मुझे वेले नांग चाहिए को ड्रो और उस काम को हम कर रहे हैं। ये यीशु मसीह के शरीर हम और ये प्रभु के है जो देगा हम अंगम बराव ये दुनिया पूरा फैलेगी आदि कार अधिकार हम उपदेश हम कटले के लोग हैं इनको पढ़ कपट और उसके अधिकार उपदेश हमें दी गई है। सब ये नबद देवों के राज्य हम देवों के आल गए आगे उन्दा और पहले है कलिशा का प्रभु के राज्य है प्रभु के प्रभु का वहाँ है अधिकृत शरीर हम अधिने मुदला उदे अपोसल परमेश्वर ने कलीसिया में प्रथम प्रेरित और दूसरा नबियों तीसरा शिक्षक को नियंत्रण किया करके लिखा है और इफिसो 4:11 சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். अगर प्रेरित होगा तो हो वहां सब उपदेश होगा। 1:5-7 पहला कुरिन्थियों इन क्रिस्तुकुल्लाह है எல்லா உபதேசனும் எல்லா கிருபையிலும் எல்லா வரங்களிலேயும் நிரம்பினவளாய கர்த்தராகிய இயேசுவின் வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று எழுதி இருக்கிறது। और मसीह में प्रत्येक अर्थात उपदेश में संपूर्ण वचन में समस्त ज्ञान पे है तुम धन्य हो करके यहां लिखा है। எல்லா உபதேசமும் எல்லா கிருபையும் எல்லா வரங்களும் இருந்தா நீங்க சபதானாக ஏற்றுக்கொள்றேன் और आगे सब उपदेश और सब वरदान होगा तो तुम कलीसिया करके मैं मान लूंगा। எபேசியர் 2:20 और இபேசியர் 2:20 झाड़ू समाधान तुम्हारे लिए कल्याण जिस प्रकार पिता ने मुझे भेजा है तुम्हें भेजता हूँ परिशुद्धता पेट्रोल को लेकर फूंककर पवित्र तुम किसी के पाप को क्षमा करते हो तो उनके लिए क्षमा किया जाएगा यदि किसी के पाप रोके तो होंगे रोके दिया जाएगा करके उनसे कहता है। अपोस्तल ना अधिकार प्रेरित का पहली अधिकार है आनंद भगवान के इनकी प्रसंग प्रसंग गिरा रहे और अब तो प्रचारक को प्रचार करते हैं विश्वासी है जब
जपम பண்ணுங்க और कहां से भी प्रार्थना கர்த்தர் உங்களை ரட்சிப்பார் உங்க பாவங்களை மன்னிப்பார் और प्रभु तुम्हें उद्धार करेगा आपके पाप को क्षमा करेगा இந்த પ્રસંગத்தை கேக்குற ஒரு பிராமணர் और ऐसे जो संदेश में एक प्रभु है வீட்ல போய் ஜெபம் பண்றானு और यीशु मसीह के पास प्रार्थना करते हैं और ரட்சிக்கப்படுவாரா और क्या वो उद्धार और ஞானஸ்தானம் பெற வேண்டாமா और क्या बपतिस्मा नहीं पाना और கடவுளை தொழுது கொள்ள வேண்டாமா प्रभु को प्रणाम नहीं करना है और கர்த்தருடைய பந்தி ஆசரிக்க வேண்டாமா प्रभु के प्रवचन को नहीं मानना है साक्षी கொடுக்க வேண்டாமா प्रभु के लिए गवाही नहीं देना है கொடுக்க வேண்டாமா क्या சான்ஸ் नहीं देना है ரட்சிக்கப்படுவாரா और क्या वो उद्धार पाएगा विश्वास है बोले ரட்சிக்கப்படுவாய் உன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லி சொல்கிறார்கள் और आगे प्रभु यीशु मसीह पर विश्वास करो என்ன வேத வசனம் ஆதாரம் और किस वचन के आधार पर करते हैं करके हां கர்த்தராய் இயேசு சொல்கிறார் प्रभु यीशु விசுவாசமுள்ளவனாகி கர்த்தராய் இயேசு விசுவாசி ஞானஸ்தானம் பெற்று விசுவாசமுள்ள ஞானஸ்தானம் பெற்று ரட்சிக்கப்படுவார் விசுவாசம் கர பத்திஸ்மா जो पाते हैं वो उद्धार पाएगा करके प्रभु यीशु कहता है लेकिन कृष्ण प्रसंग என்ன பிரசங்கிறார் अब जो प्रचारक को क्या प्रचार करके பாவரிக்கை செய்ய முடியும் यीशु के पास पाप की कबूल करते हैं பாவரிக்கை செய்ய வேண்டியது முதலாவது ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டும் और आगे प्रभु से हम पाप की कबूल करना है पाप मनी पर வேண்டும் என்றால் पाप की क्षमा पाना है यीशु के विश्वास से मनन திரும்பி பாவரிக்கை செய்து முழுகி ஞானஸ்தானம் பெற வேண்டும் और आगे प्रभु यीशु मसीह पर विश्वास करके पश्चाताप करके पाप की कबूल करके और बपतिस्मा पाना है पाप मनी के पड़ा और जब तक हेले पाप की क्षमा नहीं அப்போஸ்தலன் பவுல் சவுலாய் இருந்த பொழுது நடந்த சம்பவம் और हां कि उसकी उदाहरण जो प्रेरित पौलुस जब सौल था उसका संबंध आप देखिए दमस्कुस पर वलीले कर्तरा यीशु के नेरेडियाक और दर्शन था दमस्कुस को जा रहा था प्रभु यीशु मसीह उन्हें दर्शन दिया आवे संदीदार और उन्हें मिला और कर्तरा यीशु से ऐंट कोंडा और प्रभु यीशु मसीह को स्वीकारा आंडवरे नान என்ன ஜெய் சித்தமா இருக்கிறேன் என்று கேட்டார் प्रभु मैं क्या करूं करके तेरी इच्छा है कि कुरडाई போய் कुरडाई போய் விட்டது और वो अंधा हो गया पटरन तक போ நீ செய்ய வேண்டியது உனக்கு அறிவிக்கப்படும் என்று கர்த்தர் நகர் பர் चला जा हां तेरे लिए जो बताया जाएगा क्या करना है आवे போய் மூன்று நாள் உபவாசித்து ஜெபித்து கொண்டிருந்தார் அவன் தோ 3 दिन ஆகர் உபவாச கர பிரார்த்தனா தோ கர் ரஹா அந்த பட்டணத்துல அனனியா என்னவட்ட ஒரு சீசன் இருந்தார் உபவாச கர பர் அனனியாஸ் கர கர ஒரு சேலா தா தர்சனமாய் இந்த இடத்துல சவுல் என்பவன் இருக்க நீ போய் அவனை குணப்படுத்த அபிஷேகம் என்று சொன்னார் और இஸ் நகர் பர் இஸ் சடக் பர் சவுலஸ் பிரார்த்தனா கர ரஹா தூ ஜாகர் உனே அபிஷேக கர கர அவன் சே கேனே ஆகா அவரே அவன் பல்லாத மனுஷ எருசலேமின் சாட்சிகளை கொலை செய்து இங்க அப்படி செய்ய முடிய அதிகாரம் பெற்று வந்திருக்காய் என்ற அனனியாஸ் ਨੇ கேனே லகா हां ये प्रभु हो तो हां अपने भक्त संतों को मार पीट और कर रहा करने वाला करके बोलने लगा खतर जो ना इल्ले इपड़ अवन जवाब मांग रहा है ओ प्रभु ने उनसे कहा था कि वो अब प्रार्थना कर रहा है साक्षी आ रहा है और मेरी गवाही है वो और वो जवाब मांग रहा है और वो प्रार्थना कर रहा है सवले और वाले उन्हें संदीत करता रहा यीशु को ने कोना पड़ तो मर सुत आविनाल अभिषेक ने अनिपनार ने सोले तले लगाई तो जवाब मांग रहा है और आगे हे भाई सवल हां कह तू हां प्रभु यीशु मसीह के दर्शन पाया और तू तुझे अभिषेक करने के लिए मुझे भेजा करके वो कहता है हां और कंगल तरकपटदु और उनके हक खोल दिया गया नीचे के बोले से कंगल तरकपटदु और उनके பரிசுத்தாவினால் அபிஷேகம் பண்ணப்பட்டார் और पवित्र आत्मा से अभिषेक பண்ண உடனே அனனியா சொல்றது என்ன और तुरंत நீ இப்போ தாமதிக்கிறது என்ன और तू क्यों विलंब कर रहा है என்ன ஞானஸ்தானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்பட என்றார் அப்போஸ்தலர்கள் 22 ஆம் அதிகாரம் 16வது வசனம் யாராவது ஒரு வாசிங்க ஒரு சில வசனங்களை வாசிங்க மற்ற நான் சொல்லிட்டே போறேன் கிதாப் 22 16 இப்போ தாமதிக்கிறது என்ன தாமதிக்கிறது என்ன நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றான் தேவனே பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் உண்டாவதாக பரமேஸ்வரன் கிபெரித்த நாம பேதரும் அதே தான் சொல்கிறார் இந்த பத்ரஸ் ஓய் கேட்டா அப்போஸ்தலருடைய 2 அதிகாரம் 38வது வசனத்திலே ஓ பிரேரித காம் கிதா दूसरा அத்தியாயம் உஸ்கே 38 பர் பாவம் மன்னிப்புக்கென்று இயேசு நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்று கொள்ளு பாவ கிஷமஹா के लिए हर एक व्यक्ति हां के बपतिस्मा पा लो करके लिखा है ஒருவன் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெறும்போது அவன் பாவம் மன்னிக்கப்படுகிறது और आगे प्रभु यीशु मसीह को स्वीकार कर जब बपतिस्मा पाता है तब उनके पाप क्षमा किया जाता है देवंडे परिशुद्ध नाम स्तोत्रम உண்டாவதா परमेश्वर के पवित्र नाम की स्तुति हां இவங்க சொல்றாங்க நீங்க போய் எந்த மூலையில யார்ந்து இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபம் பண்ணுங்க நீங்க ரட்சிக்கப்படுங்க பாவம் மன்னிக்கப்படும்னு எந்த வசனாதாரம் யார் இயேசு கிறிஸ்துவோட பாவரிக்கு செய்ய சுவிசேஷங்கள்ல யார பார்த்து நீ உன் பாவத்தை என்கிட்ட அறிக்கை செய்யணும் ஆண்டவர் சொன்னார் और आगे सुसमाचार की किताब में यीशु कहां किससे कहा ताकि है मेरे पहासा के पाप की कबूल कर मगे उन पाव मनिक मगन उन पाव मनिकर्तर पात उन्हें पाव मनिटा और आगे प्रभु जब एक व्यक्ति को देखता है बेटा तेरे पाप क्षमा किया गया है बेटी तेरे पाप क्षमा किया गया है ये पावर और आगे इन लोगों को वचन आधार और वचन के आधार क्या है देवे परिशुद्ध नाम सोत्र परमेश्वर के पवित्र नाम की स्तुति हो परम जब जबिक रो और आगे प्रभु की प्रार्थना मनी जिस प्रकार में हमारी अपराधी जब और यहाँ कर ऐसी प्रार्थना करने मकूल और हम तो प्रचारक हमारे खिलाफ
டிவி செட்டப் பண்ணி அத டிவில ப்ரோகிராம்ஸ் பண்றதுக்கு இது பண்ணி பேசுவோம் எது சத்தியம் என்று நான் நிரூபிக்கிறேன் अगर वो लोग चाहे तो हम आकर उनसे बात कर सकते हैं क्या सत्य है தேவனுடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் உண்டாவதாக பரமேஸ்வர் கி பவித்திர நாம ஸ்தோத்திரம் அந்தே வீரமாய் செய்தார்கள் और விசுவாசிகள் எல்லாரும் சபை மத்தியிலே வந்து அறிக்கை செய்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம் और விசுவாசி ஹேயோ ஆக கலிசியா கே மத்தியிலே ஆக கபூல் சபை மத்தியிலே பரிசுத்தாங்க முன்னாலே தான் பாவ அறிக்கை செய்ய வேண்டும் और கலிசியா கே மத்தியிலே பவித்திர சந்தோ கே सामने ही பாப் கி கபூல் करना है தேவனுடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் அப்போஸ்தலர்கள் 19வது அதிகாரம் 18வது வசனம் प्रेरित काम की किताब 19:18 को कोई पढ़ सकते हैं விசுவாசித்தவர்களில் अनेகர் வந்து தங்கள் செய்கைகளை வெளிப்படுத்தி அறிக்கையிட்டார்கள் தேவன் விவர சுத்திரம் சோத்திரம் டா பரமேஸ்வருக்கு பவித்திர நாமம் அதாவது மலையாளத்துல ஏத்தி பரையிறதுன்னு சொல்றது ஓ மலையாளம் மே உசே ஹம் ஃபிர் சே போல் பொதுவாக நாம் வந்து பரிசுத்தாவினால் நிரம்பி வல்லமுடையவர்களாய் மாற வேண்டும் என்றால் ஓ பவித்திர ஆத்மா சே பர்கர் படி சாமர்த்தி புருஷ் பண்ணா ஹை பரிசுத்தம் வேணும் ஓ பहिले பவித்ரதா பரிசுத்தம் இங்க அங்கே தான் தேவனுடைய வல்லம் ஏறங்க ஜஹா பவித்ர ஹை வஹா அகர் பரமேஸ்வருக்கு சாமர்த்தி மேலும் பரிசுத்தம் அடைவார்கள் ஓ பி பவித்ர ஹோ சக்தா ஹை ஆம் வேதத்திலே நான் வாசிக்கிறோம் சாஸ்திர பரம்பரத்தே ஹை என் மகனே நீ கர்த்தருடைய அறிக்கை செய் நீ செய்ததே எனக்கு சொல்ல என்று சொல்லி யோசுவா ஆகாந்தத்திலே கேட்டார் और யோசுவா के हगन से कहता है ताकि प्रभु से तू कहकर जो तूने कहा किया है उसे मुझे कहना करके उनसे कहता है அடுத்தபடியாக அடக்கலப்பட்டு ஓடுகிறவன் முன்னாயின்றே தன்னுடைய காரியத்தை அதாவது பாவங்களை எல்லாம் மூப்பர்கள் காது கேட்க அலங்கத்திற்கு சொல்ல வேண்டும் और हां के जो हां कुनी जो हां दौड़ता है वे हकर ये कहना है अपने प्राचीनों से खुलम खुला उसे कहना है எந்த பிரதான ஆசாரியனும் ஜனங்களுடைய பாவங்களுக்காக காணிக்கும் பலி செலுத்தும்படி தேவனால் நியமிக்கப்படுகிறான் எபிரேயர் 5:1 और किसी भी महायाजक जनताओं के लिए है इस बलिदान हरा के हैं चढ़ाने के लिए वो नियुक्त किया गया है और यानी बड़ा सब ने ऊपर वरपा है கர்த்தருடைய நாமத்தை என்ன மூசி அவனுக்கு ஜெபம் கர்த்தர் அவனை எழுப்புவார் அவன் பாவம் செய்தால் அவனுக்கு மன்னிக்கப்படும் और यदि நீங்க சொல்ல முடியும்படி உங்க குற்றங்களை ஒருவருக்கு அறிக்கை எடுங்க और अगर कोई बीमार पड़ गया प्राचीनों को बुलाइए और वे लोग दुआ करेंगे अगर पाप किया होगा तो क्षमा किया जाएगा तुम स्वस्थ होने के लिए एक दूसरे से हाँ कबूल करो करके लिखा है தேவனுடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் உண்டாவதாக பரமேஸ்வர் கிருபை நாம் கி மகிமை ஹோ ஜனங்கள் பாவ அறிக்கை செய்கிறதின் மூலமா பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறார்கள் இப்ப புதிய சம மக்களை பாருங்க ஆவிக்குரிய பிரகாரம் சரீர பிரகாரம் உன்னத நிலை அடைந்திருக்கிறார்கள் और आके नए से कलीसिया के लोगों को हम देखी है आत्मिक तौर से और शारीरिक तौर से वे लोग आके आगे बढ़ रहे हैं इन उपदेश से ना तीराद व्याधिகள் தீர்ந்திருக்கு और इस उपदेश से है जो रोगम தீர்ந்திருக்கின்றன और जो खोडियों का चंगा பெயிலானவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் और आके जो கொடிய பாவத்திலிருந்து விடுதலை ஆயிருக்கிறார்கள் और जो भयंकर पाप से कई लोग பரிசுத்தாட்டிகளாய் மாறி இருக்கிறார்கள் और कई पवित्र स्त्रियों बने हैं கர்த்தர் சொல்கிறார் அந்த இறைவனுடைய வார்த்தையை அதாவது தீர்க்கதரிசனம் சொல்கிறார் और आके प्रभु कहता है करके भविष्यवाणी करते हैं இரண்டாவதாக दूसरी बात அதாவது சபை ஒன்றுதான் और கலிசியா एक ही बात எபேசியர் 4வது அதிகாரம் 4 முதல் 6ல और எபேசியர் 4வது அதிகாரம் நாம் அனைவரும் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறது போல ஒரே சரீரமும் ஒரே விசுவாசமும் ஒரே ஆவியும் ஒரே ஞான ஸ்நானமும் ஒரே கர்த்தரும் ஒரே பிதாவும் தேவனும் உண்டு और ये के देख और ये के आत्मा भी हैं और ठीक प्रकार अपने बुलावट के अनुसार करके यहां ये की विश्वास ये की बपतिस्मा और परमेश्वर पिता ये की है करके लिखा है ஒரே சரீரம் உண்டு और ये की देह ஒரே சரீரம் தான் உண்டு और ये की देह है ஆனா இந்த கே நிறைய எழுத்தாளர் என்ன சொல்றாங்கன்னா और कई ரட்சிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் ஒரே சபைன்னு சொல்லி और उद्धार पाए सब लोग आकर ये की देह है அப்படி என்ன ஒண்டால ஆகணும் और क्योंकि ஏகி ஹோனா ஹை எப்படியும் கிறிஸ்தவர்கள் இப்படி கங்கணம் கட்டிருப்பார்கள் போல இருக்கு ஆர் ஐசி மசியா ஹக்கர் ஐசி இயேசு பிரதான ஆசாரிய ஜெபம் செய்தார் யோவான் 17 ஆர் இயேசு மசி மகாராஜ எல்லாரும் ஒண்டா இருக்க முடியாது 17 மே விலாவே அவர்கள் எல்லாரும் ஒண்டா இருக்க முடியாது ஏ பிதா சப் ஏகமத் ரஹனே கே லியே நான் நீர் ஒண்டா இருக்க முடியாது அவர்கள் ஒண்டா இருக்க முடியாது ஜிஸ் பிரகார் மை ஹோ ரஹா அப் ஏக ஹை நீர் இந்த உலகத்திலே அனுப்பிர என்பதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக அவர்கள் எல்லாரும் ஒண்டா இருக்க வேண்டும் என்றார் ஆர் தூனே முஜே இஸ் சந்தாபே விலாவே பிரிங்கி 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 போய் இயேசுவோட ஜெபத்தை முறியடிச்சிரணும்னு கங்கணம் கட்டிட்டு கிறிஸ்தவர்கள் தெரியறாங்க ஆர் இயேசு மசி के प्रार्थना को तोड़ने के लिए ऐसे ईसाइयों काम करते हैं யோவான் 17 அதிகாரம் என்ன போதிக்கிறது और யோவான் 17 அதிகாரம் क्या सिखाता है இயேசுவின் ஜெபம் என்ன और இயேசு மசி का प्रार्थना क्या இந்த தொழுதில்லாத மற்ற ஆடுகள் எனக்கு உண்டு என் ஆடுகள் சத்தத்தை செவி கொடுக்கும் அப்பொழுது ஒரே மந்தை ஒரே மேய்ப்பனுமாகும் என்று கர்த்தர் தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறார் யோவான் 10:16 और आगे யோவான் 10:16 पर है इस भेड़शाला के अलावा हरी कई भेड़ो है और ये की भेड़शाला होगा करके यीशु ने भविष्यवाणी किया है இன்னைக்கு 40 ஆண்டுகளாக और आज आके ஒரே சரீரமாய் சபை உலகம் கட்டப்பட்டு வருகிறது और ये की देख के सब உலகம் பரவும் और आगे दुनिया पूरा किसी कलीसिया के लोगों को हमने बुलाते हैं ताकि उपदेश को आप स्वीकार करें लेकिन प्रभु से प्रकट जो पाए लोग मिल जाते हैं और बढ़ती है परमेश्वर के पवित्र नाम की स्तुति सभी
அவையில் அதாவது ஒற்றுமை வேண்டும் ஆர் கலிஷா ஹோகா தோ சஹ வஹா ஏகதா உலகா இருக்கு உலக ரட்சிக்க போறதுக்கு காரணம் இயேசுவாகும் ஆர் ஆகே દુனியா உதார பண்ணா ஹே தோ இயேசுவே காரணம் ஆனா இயேசுவின் ரட்சிப்பு நிகழ்றதுக்கு கிறிஸ்துவ வந்தா இருக்க வேண்டும் அகர் இயேசு மசீஹ் கா உத்தார லோகோ ஹ ஜானா ஹே யோவான் 17:21 யாராவது வாசிக்கலாம் யோவான் 17:21 யோவான் அவர்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கவும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றா இருக்கும் வேண்டிக் கொள்ளுகிறேன் गड़बड़ी है कूचला सतम अगर हम मार्केट जाते हैं तो वहाँ तो सुनते हो मार्केट उन्नी जब मार्केट के भीतर जाते हैं कतरिका अभी शिलाने में हाँ भी एक मनुष्य बन जाएंगे सभी सभ और आप आकर देखिए कलिशा है या तो बाहर कलिशा है बाहर से आप कुछ जानने पाओगे सभी और कलिशा इन सभी और आगे कलिशा से बाहर तो कई लोग निकले हैं लेकिन वो लोग एक बड़ा है स्थापन को वो लोग स्थापन नहीं किया है एंड टाइम वर्क और क्योंकि हंत समय का सेवा है और ये तो हंत समय का सेवा है कुछ इतना हम पेश करो और इसके बारे में हम बातें करते हैं ये कुछ सेवा को शुरू करते हैं तो बाहर देश के है लोगों के पैसा लेने के लिए लोग सेवा शुरू करते हैं किसी भी बाहर देश की जो मदद और विश्वास के द्वारा नगर और 40वां वर्ष पूरा होता है और कई पापियों हाकर उद्धार पाया है जो शराबियों हाकर शराब पापियों हाकर पाप से और कई कठोर मनुष्य हाकर बड़ी नाजुक मनुष्य बन गया ஒரு தவறாயி போச்சு ஆர் ஆகே ஒன்னு தலித் மக்கள் மத்தியில அல்லது நாடார்கள் மத்தியில இருக்கிற மத்தியில தான் கிறிஸ்துவ பிரசங்கம் ஆர் ஆகே கு தலித்தோங்க மத்தியமே கே வஹ மசியா கே பாரே மே பிரச்சார் கியா மலையாளி மக்கள் பத்தி எனக்கு தெரியும் ஆர் மலையாளி கே பாரே மே கிறிஸ்துவ மலையாளிகளுக்காக மட்டும் ரத்தம் சிந்தினதாக அவருடைய நினைப்பு ஆர் ஆகே இயேசு மத்தியாக ஒரு காரியம் செய்றார்கள் மலையாளிகளை சந்தித்து எப்படியும் கிறிஸ்தவர்களாக மாற்றுகிறார்கள் லேக்கின் வே லோக் ஏ காரிய கர்த்தே ஹே உன்கே ஜோ ஜாத் கே லோகோ கோ வே லோக் சாய் பனாதே ஜாதி பத்தி இருக்கலாம் और आगे जात के जाति वेरी இருக்க கூடாது और जात के बारे में जाति பட்டு உனக்கு இருக்கவன் ஜாதிகாரர்கள் எல்லாம் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாயம் பாப்போம் और आगे हम जात भेद हम करते हैं तो आपकी जात के लोग எழும்பன பிறகு और जब எல்லா जाति மக்களும் ரட்சிக்கப்படுகிறார்கள் और सब जाति के लोग अगर उद्धार पाते हैं जाति 80% மக்கள் இந்துக்கள் கட்டுறாங்க और आगे 80 तक के लोग आगे हिंदू लोग हाकर यहां आए பெரிய பெரிய குதர்க்கவாதிகள் பெரிய பெரிய தர்க்க சாஸ்திரிகள் எல்லாம் கிறிஸ்தவர்களாக மாற்றப்படுறாங்க कई बड़े बड़े हाकर पढ़े लिखे लोग हाकर हाकर और उनके साथ मिलने के लिए कुछ नहीं है मैंने எந்த ஒரு பிரசங்கி கொண்டு வந்து புதிய சபை வேலை நடைபெறாது और किसी भी संदेश को ले आकर यहां हम काम नहीं करवाते हैं परंपरा ஆண்டிகள் நாங்க இருக்கிறோம் और पहले से हम பஞ்சத் ஆண்டிகளை கூப்பிட்டு கன்வென்ஷன் நடத்துவோ கூட்டம் நடத்துவோ இது நடத்துவோ அதெல்லாம் செய்யிறது இல்ல और हां कि जो यहां எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு வல்லமை உண்டு ஹalleluya सब करने के लिए हमारे पास நாங்களே நடப்பிக்கிறோம் और सब हम ही करते हैं ஹalleluya ஹalleluya முதல் கொண்டு பம்பாயிலேயும் ஓபர் இதுவரை ஏராளம் கன்வென்ஷன் கூட்டங்களும் ஏராளமான சபைகளும்
ஆலயங்களும் ஏராளம் தென்னிந்தியாவிலும் வட இந்தியாவிலும் எழுப்பப்பட்டிருக்கு உத்தர பாரத் தேவனுடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் உண்டாகுது சபையை கட்டுவேன் வாசல்காத மேற்கொள்வதில் வாசல் என்றால் என்ன என்றால் அந்த நாட்டில் பெரிய பட்டணங்களுக்கு ஒலிமிக வாசல் ஒரு தலைவாசல் இருக்கும் புராண ஜமானே மேஹே ஜோ நகர் மே பஹலே எக் துவார் ஹோதா ஹே அந்த ஒலிமுக வாசல் ரெண்டு பக்கம் மேடை போட்டப்பட்டிருக்கு அங்க இருந்தா உட்கார்ந்து ராஜாக்களோ அல்லது மூப்பர்களோ உட்கார்ந்து வழக்கு வாதிக்கிறது பேசுறது எல்லாம் நடக்கும் ஆர் உஸ் துஹார் மே படி படி மஞ்ச் ஃபைலாயா ஹுவா ரஹதா ஹே ஆர் உஸி மே ராஜாவோ ஆர் பிராச்சீனோ பஹேட்கர் பாத் விவாத் ஜோ ஹோதா ஹே தோ உஸ்கி ஜோ காரிய கோ வோ லோக் பதாதே ஹே ராஜா ஆலோசனைகளும் திட்டங்களும் போடப்படும் ஆர் ராஜாவோ ஹாகர் அப்னி சம்மதி கோ அப்படியே பாதாளத்தின் அதாவது வாசல் என்று சொல்லப்படுகிறது சாத்தானுடைய கூட்டம் கூடி ஆலோசிக்கிற திட்டம் போடுகிற திட்டங்கள் ராஜா ஜோ शैतान जो निर्णय लेता है उस स्थान को बताता है शैतान என்ன திட்டம் போடுறா शैतान कहां எந்த சபைய கடக்கலா किस कलिशा को யாரை கொண்டு அதை உடைக்கலாம் और किसके द्वारा उसे எவனை உள தட்டலாம் और किसी को गिरा எவனை உள தட்டலாம் और किसी को हम गिरा सकते हैं எதிர்த்து பேச வைக்கலாம் और क्या बोल सकते हैं புதிதாக ஒன்னு கண்டுபிடிச்சிட்டதாக நடிக்க சொல்லலாம் और आके नया महीने खोजा करते हैं இப்படி உள தட்ட முடியாக அவன் ஆலோசனை செய்து கிறிஸ்து குரோதமாக போராடுகிறான் और आके गिराने के लिए वो हक सम्मति वो तैयार करता है கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார் और प्रभु எருசலேம் को बांधता है தேவன்தான் எருசலேமை கட்டுகிறார் और परमेश्वर ने कलिशा को बांधा है மேற்கொள்ளவில்லை இனிமேல் மேற்கொள்ள முடியாது और पाताल के फाटक अब तक प्रबल नहीं किया गया है और भी भविष्य में नहीं प्रबल किया जाएगा अरे यीशु कृष्ण अरे इंद्र व्यक्ति नांगे नडे मरा और यीशु जो जीत पाया है उसे हम लागू करते हैं मुंडा वाले यीशु कृष्ण उनके सभी और तीसरा बात हकर यीशु मसीह का कलिशा पूर्ण मान सभी दान एड़ तो बोला पड़ा और आके सिद्ध कलिशा उठा लिया जाए ये अंजाम यार इरो तार इरो तेरे ये फिर से पाँच तामादे चेसर ते कुंडे तनीर मुनी की नाम सुधी करी तो बरसो तो माँ करे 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 मगला ने वंडंग लाम ने प्लेयर तो महिमुल सभी आगे आधे तमकुन माँ निर्जु कुल दर के अदर का है तमिता में ओप कुड़ता रे निसली वासी करो और है के वचन है के जल के स्नान से शुद्ध करके पवित्र बनाए और एक ऐसा महिमयुक्त कलिशा बनाकर प्रस्तुत करे जिसमें न कलंक न जूरी न उनमें किसी भी बात न हो वरन पवित्र और निर्दोष रूप में लिखा है सभी क्या है सभी उर्वाक मुड़िया है यीशु कृष्ण ने ओप कुड़ते और इतना एक संपूर्ण एक कलिशा को शुरू करने के लिए प्रभु अपने आप को दिया का है और हम कैसे भी हो सकता है यीशु हाइगा में उठा लिया जाएगा करके ये सपन है हम वेदांत में वहां सीख रहे हो और